ஹாய் வணக்கம், நான் வித்யா. வெல்கம் டு ட்ரெடிஷ்னலி மாடர்ன் ஃபுட். இன்றைக்கி ஒரு முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்டியான பட்டர் முறுக்கு. ஃபஸ்ட்டு முறுக்கு பொரிக்கிறதுக்கு நல்ல ஒரு பேனில் தாராளமாக எண்ணெய் ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெயை காய வச்சுடுங்க. எண்ணெய் காயட்டும், அதுக்குள்ளே நம்ம முறுக்குக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். 1 கப் பொடுசாக இருக்கிற அரிசி மாவு, 1.5 டேபிள் ஸ்பூன் பொடுசாக கட்டி தட்டி இல்லாமல் இருக்கிற கடலை மாவு, 1.5 டேபிள் ஸ்பூன் பொடுசாக அரைச்ச பொட்டுக்கடலை மாவு, தாராளமாக பெருங்காயம், முறுக்குக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 3 டேபிள் ஸ்பூன் சாஃப்டாக இருக்கிற பட்டர் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சேர்ந்தாப்பில் இழுத்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாவு நல்ல பந்து மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் தொட்டு பார்த்தீங்கன்னா கிராக் விடக்கூடாது. இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. 1 ஸ்டார் இருக்கிற முறுக்கு அச்சு தான் நம்ம பட்டர் முறுக்குக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ முறுக்கு அச்சில் அந்த ப்ரெஸ்ஸை போட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கோங்க, ஈஸியாக புழிய வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அந்த முறுக்கு அச்சில் வச்சுட்டு நம்ம புழிஞ்சிக்கலாம். மீதி மாவை ஈரப்பசை இருக்கிற ஒரு பேப்பர் டவல்லையோ துணிலையோ போட்டு மூடி வச்சுடுங்க. முறுக்கு பொரியறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு மாவை எண்ணெயில் போட்டு பாருங்கள். ஃபியூ செகண்ட்ஸ்லேயே மேலே எழும்பி கலர் மாறாமல் வந்ததுன்னா அப்போ எண்ணெய் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம முறுக்கை புழிஞ்சிக்கலாம். பட்டர் முறுக்குங்கிறதுக்காக நான் டைரெக்டாக தான் புழிஞ்சிருக்கேன். நீங்கள் நல்லா புழிஞ்சோடனே நுரைச்சிண்டு கொஞ்சம் அது பொரிய என்ன ஆகும்னா பபிள்ஸ் குறையும். எப்போ ஓரளவுக்கு குறையிறதோ அப்போ நம்ம திருப்பிக்கலாம். இந்த பட்டர் முறுக்கு தூள் தூளாக இருக்கும், அதனால எண்ணெயில் பொரிக்கும் போதே நான் குட்டி குட்டியாக உடைச்சிருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக பொரிச்சிட்டு கூட உடைச்சிக்கலாம். இன்னொரு பக்கமும் நல்லா பொரிய விட்டுருங்க. 2 பக்கமும் நல்லா பொரிஞ்சோடனே எடுத்துட்டு ஆயில் ஃபில்டர்லையோ இல்லை கொலாண்டர்லையோ ஆற விட்டுருங்க. கண்டிப்பாக இந்த பட்டர் முறுக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி டிஎம்எஃப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.